பார்க்கிற வேளையில் கிடைக்கிற வருமானத்தை மட்டும் வைத்து நமக்கு வாய்த்தது இவ்வளவுதான் என்று இருக்காமல் அதை எப்படி அதிகமாக்குவது என்று ஒரே ஒரு புதிய சிந்தனையை தேடுங்கள். ஆரம்பத்தில் வேண்டாத வேலை போல தோன்றினாலும் அதில் கிடைக்கும் வருமானம் பெரிய ஆனந்தத்தை தரும். உதாரணத்திற்கு வளர்ந்து வரும் பகுதி அது. மளிகை கடை நடத்தும் இருவர் பூங்காவில் நடைப்பயிற்சி மேற்கொண்டிருந்தனர். எதிர்ப்பட்ட நபர் அவர்களின் வாடிக்கையாளர். நம்ம ஏரியாவிலே ஃப்ரெஷ் காய்கறிகளே கிடைக்க மாட்டேங்குது, கோயம்பேட்டில் இருந்து வாங்கி விற்கலாமே என்றார். நான் இப்போ 5 மணிக்கு எழுந்து காலையில் 6 மணிக்கு கடை திறக்கிறேன். கோயம்பேடு போய் வாங்கி வரணும்னா 3 மணிக்கே எழுந்திருக்கணும். தூக்கம் கெடும். சம்பாதிக்கிறதே உடம்பை பாதுகாக்கத்தானே, சுவர் இருந்தாத்தானே சித்திரம் என்றார் ஒருவர். அடுத்தவர் சிறிது சிந்தித்தார். எனக்கு ஒரு யோசனை தோணுது. உங்களுக்கும் எனக்குமா நான் போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரேன். ஆரம்பத்தில் சிரமமாக இருந்தாலும் பழகிடும். முயற்சி பண்ணி பார்ப்போம் என்றார் பாசிட்டிவாக. சொன்னதோடு நிற்காமல் செயலிலும் இறங்கினார். தங்கள் கடைகளுக்கு மட்டுமின்றி அருகாமை கடைகளிலும் ஆர்டர் எடுத்தார். ஒரு வேன் பிடித்து மொத்தமாக வாங்கி வந்து இறக்கினார். கணிசமாக லாபம் வந்தது. கடையை பார்த்து கொள்ள ஆளை நியமித்து கொண்டு பழம் பூ என்று மார்க்கெட் வியாபாரத்தை பெரிதாக்கினார். இன்று 3 வேன்கள் வைத்து சரக்குகள் வாங்கி வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். பிரச்சனைகளை வாய்ப்பாக பார்த்தவர் வளர்ந்து விட்டார். வந்த வாய்ப்பை விட்டவர் அதே நிலை வணிகராக இன்றும் தொடர்கிறார்.